இப்போ எல்லா இடத்துலயும் பனி பெஞ்சிட்டு இருக்கிற நேரம், ரொம்ப ஒரு குளிர் இருக்கிற நேரம், நிறைய வீட்டுல குழந்தைகளுக்கு இரவு நேரத்துல லோக்கு இருமல் சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிற நேரம், சளியும் இருமலும் தும்மலும் மூக்கடைப்பும் நிறைய பெருகி இருக்கக்கூடிய இந்த பருவத்துல இதை எடுத்ததுக்கெல்லாம் நம்ம உடனடியா போய் ஒரு மருத்துவரை பார்த்து சளி நிறைய இருக்கு, இருமல் நிறைய இருக்கு, உடனே இருமலுக்கு ஒரு மருந்து கொடுங்க, இருமலுக்கு ஒரு டானிக் வாங்கி குடிக்கிறது, உடனடியா அதை நீக்கணுங்கிறதுக்காக எடுத்த எடுப்புலயே ஒரு ஆன்டிபயோட்டிக் வாங்கி சாப்பிடுறது, இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு ஆனா அந்த பனிக்காலத்துல மழை காலத்துல வரக்கூடிய அக்யூட் பிராங்கைட்டிஸ்க்கு நம்ம தடாலடியா இருமலை முதல்ல நிறுத்தக்கூடாது. காஃப் சிரப் வாங்கி குடிக்க கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சளியை வேகமாக இளக்கி வெளியேற்றுவதற்கு உதவியான உணவையும் மருந்து எடுத்துக்கணும். சளி